ஹலோ ஹாய் வெல்கம் டு ஃபீல் குட் இன்ஃபோ சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், பிக் பாஸ் அல்டிமேட்டை நீங்கள் டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் ஆப்பை யூஸ் பண்ணாமலே பார்க்க முடியும்னா நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு அவங்களையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம கூகுளை ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணோன்னே நான் ஒரு லிங்க்கை பேஸ்ட் பண்ண போகிறேன். அந்த லிங்க் என்னன்னு நான் உங்கள்கிட்ட காமிக்க மாட்டேன். நான் இடையில சொல்லுவேன். அந்த லிங்க்கை எப்போ வேணாலும் சொல்லுவேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகி லோட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பிக் பாஸ் அல்டிமேட் சீசன் ஓடிட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீன்னால் நீங்கள் ஒரு டேப் பண்ணால் போதும், ஒரு ஃபுல் ஸ்க்ரீன் ஆப்ஷன் இருக்கும், நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த லிங்க்கு எங்கே இருக்குதுன்னு சொல்ல போகிறேன். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணி